அது ஒரு அழகான காடு காலை வேளை. சிட்டுக்குருவி தன் சிறிய இனிய குரலில் பாடிக்கொண்டிருந்தது. அதைச் சுற்றி மயில் தன் அழகான தோகையை காட்டி நடனமாடியது. குயில் தன் புல்லாங்குழலில் இனிமையான மெல்லிசை வாசித்தது. காகம் தன் மத்தளத்தை கொட்டி ஓசை எழுப்பியது. அனைவரும் தங்களுடைய இசையை பெருமையாக காட்டிக் கொண்டிருந்தனர். ஆனால் சடுதியாக கரும் மேகங்கள் வந்தன. பலமான காற்றும் மழையும் தொடங்கின. பயத்தில் அடைந்த மயிலின் தோகை குச்சி குச்சியாக உதிர்ந்தது. குயிலின் புல்லாங்குழல் தூக்கி செல்லப்பட்டது. காகத்தின் மத்தளத்தின் தோல் கிழிந்து விட்டது. அனைவரும் மௌனமாக நடுங்கி நின்றனர். அப்போதுதான் அந்த சிறிய சிட்டுக்குருவி புயலின் சத்தத்தை ஊடுருவி தன் இயற்கையான குரலில் பாடத் தொடங்கியது. அதன் இனிமையான பாடல் அனைத்து பறவைகளின் பயத்தையும் அமைதியாக்கியது. புயல் அடங்கியது. எல்லாம் மீண்டும் அமைதியாகியது. தங்கள் தவறை புரிந்து கொண்ட மற்ற பறவைகள் அனைத்தும் சிட்டுக்குருவியை சுற்றி நின்று மன்னித்துவிடு, நன்றி என்று கூறின. இப்போது அவர்கள் அனைவரும் சேர்ந்து தனித்துவமான தங்கள் குரல்களிலேயே ஒரு கூட்டு பாடலை பாடினர்.